சாப்பிடுங்க இருங்க காலையில கேப்பு ஜாக்கெட் ஃபுல்லாக அடிச்சுன்னா தூக்கி மாட்ட மாதிரி மாட்டோம் இப்போ நான் முடிச்சுக்கிட்டேன் வெடிச்சிடும் நம்மளாம் கட் பண்ணி பார்த்தாங்க சரி இப்போ எஸ்எல்பி எல்லாமே கட் பண்ணிட்டாங்க அவனோட எல்லாம் 16 எல்லாம் புரிய புது வண்டி தானே இதில் போட்டு எப்படி அது கொடுத்து தான் கட் பண்ணுறது வாயில் வராது வைக்கிறேன் போட்டுதான் வா போடல சொல்லுமண்ணே ஹலோ இதான் முடிஞ்சிச்சு சும்மா ஒரு டயரு அடிச்சு ஒன்றுச்சு இதான் மாட்டி டைட் பண்ணுறான் தம்பி 2 தானே அவனே வண்டிட்டு தான் நிற்கிறப்ப வண்டிட்டு தான் நிற்குது சரி ஆயில் போடணும்